கண்ட இடத்துல சுற்றுறா மாமே. என்னமோ இருக்குங்க. ஒரு 5000 கொடுத்தா ஃபுல்லாக விளாண்டுட்டு போகிறான். 20 புல்லட் தான்டா. 20 புல்லட்டா? அங்கே எப்படி தெரியுமா? 300 புல்லட்ஸ் 300 drums ஆகும். 5000 rupees அது. நான் ரொம்ப நாள் அங்கே போகணும். நானும் என்ன சொல்கிறேன், ஏன்னா நானும் கார்த்தி போகும்போதெல்லாம் மெம்பர் ஒன்று சொல்கிறாங்க கிளப்பில். மெம்பர் ஒரு தனி சார்ஜ் சொன்னாங்க வருஷம். ஐயோ நாங்கள் ஓகே நம்ம 300 ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணா. உனக்கு இந்த ஆசை எனக்குமே சிரிப்பு தான் இருக்குது. 2 பேரும் மச்சான் பப்ஜி நம்ம என்னைக்கு நேரில் விளாட்றது மச்சான்? டேய் ஆக்சுவலாக இந்த ஷீட்டில் பட்டா வலிக்காது. இந்த கையில் எங்கேயாவது பயங்கரமாக வலிக்குமா? ஷீட்டில் போடலாம். ஷீட்டில் போட்டு மச்சான் நம்ம இப்போ போய் என்ட்ரி கொடுக்குறது முதல்ல வெயிட்டிங் கிடைக்கும். I need nasty Mike. Bad boy. I got this. What you don't do? இதை எடுத்து அப்படி மறந்துக்க வேண்டியதான். இப்படி மச்சான் வருதுடா கண்ணு. போலாமா மாமே? 2 பேரும் எதுக்கு போயிட்டு எதுக்கு வரீங்க? இங்கே ஓப்பன் கிரவுண்ட்லையா? ஓகே வாங்கடா. எத்தனை புல்லட்ண்ணா போட்டிருக்கீங்க? 20 தானே? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 போல்லையா? எத்தனை போட்டிருக்காங்க? 1. சரி இதானா? புரியா? உங்க கண்ணு எங்க? கொண்டு இந்த பக்கம் சுட்டுறாங்க. ஆள் இருக்காங்க. நேற்றுலாம் ஒரு சின்ன பையன் அடி வாங்கினா சார். நீங்களே வலிக்கின்றீங்க. அவன் கழுத்தில் எல்லாத்துலையும் அடி வாங்கினா. இந்த அவங்க நடிக்க போகிறாங்க. திரும்பி வந்துருங்க. அந்த ஜாக்கெட் போட்டுருந்தீங்க பாருங்க. அப்பா நல்ல வேலைடா. முன்னாடியே ட்ரை பண்ணி அட்டெம்ப்ட் அடிச்சோம். ட்ரை பண்ணுவோம் மேலே. அதனால தப்பிச்சோம். இல்லைன்னா 2 பேரும் ஆஸ்பத்திரி கூட்டு போனா என்ன ரொம்ப விஜயஸாக இருக்கு. பெயிண்ட்லாம் ஆனால் கசக்குதுடா. நல்லா இருந்துச்சு. அம்மா மச்சான் நீ சொன்னதுதான் கரெக்ட். டார்கெட் எடுத்து சொல்லுவோம். வேற வழி கிடையாது. இந்த 2 குண்டை எப்படி கரைக்கிறது? நம்ம 2 பேருக்கு பெருசா ஹீம் வரல. கண்டிப்பா வேலை எங்கேயே போட்டுருக்கோம். கழுத்துல அடிச்சுன்னா செத்துருவான் மச்சான். செத்துருவான் சேகர்.